வெல்கம் டு சிவம் ஆட்டோமொபைல்ஸ். இன்னைக்கு நம்ம ஒர்க் ஷாப்ல ஒரு டாடா எக்ஸாவோட பிரேக் கம்ப்ளைண்ட் தான் பார்க்க போறோம். ஆக்சுவலா இந்த வண்டியில என்ன ப்ராப்ளம்னா, கஸ்டமர் வண்டி டிரைவ் பண்ணிட்டு ஸ்லோ பண்ணும்போது பிரேக்ல அப்படி கால் வைக்கும்போது அதுல இருந்து கீச் கீச்னு ஒரு நாய்ஸ். அந்த மாதிரி தான் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட். நம்ம என்ன நினைச்சோம்னா ஒரு பிரேக் பாஸ் தேஞ்சு போயிருக்கோம், அதனால இண்டிகேட்டர் பிரேக் வேற இண்டிகேட்டர்ல இருந்து ஒரு நாய்ஸ் வருது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கஸ்டமர் வந்து சார் கொடுங்க சார் நம்ம வண்டி எடுத்து போய் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணோம். அப்படி செக் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா பிரேக் பேடோட கண்டிஷன் நல்லா இருக்கு. திக்னஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கு பிரேக் பேடோட திக்னஸ். பட் ஸ்டில் இதுல இருந்து நாய்ஸ் வந்துட்டே இருந்திருக்கு. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு செக் பண்ணணும்னா இது வந்து பாத்தீங்கன்னா நான் ஒய் பிரேக் பேட்ஸ், ஒரிஜினல் பிரேக் பேட்ஸ் கிடையாது. இது வந்து ஆஃப்டர் மார்க்கெட் பிரேக் பேட்ஸ். ஸோ அதனால இதுல மெட்டல் பார்ட்டிகல்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். அதனால என்ன ஆகுதுன்னா இந்த மெட்டல் பார்ட்டிகல்ஸ் வந்து தேயும் போது டிஸ்க்ல தேயறதுனால அதோட நாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கீச் நாய்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. சரி சரி இதையே ரிப்பேர் பண்ணி போட முடியுமான்னு பார்த்து நம்ம இதை தேய்ச்சி ஃபைல் பண்ணியும் வந்து போட்டு பார்த்தோம். பட் ஸ்டில் அந்த நாய்ஸ் அரெஸ்ட் ஆகல. அதுக்கப்புறமா ஜென்யூன் பார்ட்ஸ் டாட்டாவோட ஒரிஜினல் பார்ட்ஸ் வாங்கிட்டு வந்து இந்த பிரேக் சிஸ்டம்ல ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த நாய்ஸே இல்லை. ஸோ அதனாலதான் சொல்றேன், உங்க வண்டியில எந்த ப்ராப்ளம்னாலும் காஸ்ட் கட்டிங்காக யோசிக்காம ஒரிஜினல் பார்ட்ஸை ரீப்ளேஸ் பண்ணுங்க. அப்படி ரீப்ளேஸ் பண்ணீங்கன்னா வண்டியோட குவாலிட்டி நல்லா இருக்கும். ஸோ வண்டியோட ரிலையபிலிட்டியும் நல்லா வரும். ஸோ அதனால எப்பவுமே ஒரிஜினல் பார்ட்ஸை யூஸ் பண்ணுங்க. நான் ஒய் பார்ட்ஸ்லாம் போட்டு நம்ம வண்டியை ஸ்பாயில் பண்றதை விட ஒரிஜினல் ஸ்பேர்ஸை போட்டு நம்ம வண்டியை குவாலிட்டியா மெயின்டைன் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்க வண்டியை குவாலிட்டியா மெயின்டைன் பண்ணனா நம்ம சிவம் ஆட்டோமொபைல்ஸை கான்டாக்ட் பண்ணி உங்க வண்டியை சர்வீஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.